வணக்கம். முந்தைய சீரீஸ்களில் ஐ, வி, யூ, யூ வித் ரெஸ்பெக்ட், ஹி, ஷி, இட், திஸ், தட், தே, தீஸ் மற்றும் தோஸ் என்ற இங்கிலீஷ் வார்த்தைகளையும் அதேபோல் ஆம், இஸ், ஆர், வாஸ், வர் மற்றும் வில் பி என்ற வார்த்தைகளையும் அதனுடைய இணையான தமிழ் வார்த்தைகளை அந்த வார்த்தைகளை சேர்த்து சின்ன சின்ன இங்கிலீஷ் வாக்கியங்களை அமைத்து அதனுடைய தமிழ் வாக்கியங்களை பார்த்தோம். போன சீரீஸில் இன், ஆன் மற்றும் அட் என்ற இங்கிலீஷ் வார்த்தைகளையும் அதனுடைய தமிழ் வார்த்தைகளையும் பார்த்தோம். இந்த சீரீஸ்ல இன் என்ற வார்த்தையை சேர்த்து முழுமையான வாக்கியங்களை அமைத்து பார்ப்போம். இந்த வாக்கியங்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்ற விவரங்களையும் பார்ப்போம். ஐ பிளஸ் வாஸ் பிளஸ் இன் பிளஸ் குறிப்பிட்ட இடத்த பெயர் சேர்த்து முழுமையான வாக்கியம் உருவாக்கலாம். ஐ பிளஸ் வாஸ் பிளஸ் இன் பிளஸ் டெம்பிள், ஐ வாஸ் இன் டெம்பிள், நான் கோயிலில் இருந்தேன். ஐ பிளஸ் ஆம் பிளஸ் இன் பிளஸ் ஸ்கூல், ஐ ஆம் இன் ஸ்கூல், நான் பள்ளியில் இருக்கிறேன். ஐ பிளஸ் வில் பி பிளஸ் இன் பிளஸ் சென்னை, ஐ வில் பி இன் சென்னை, நான் சென்னையில் இருப்பேன். இப்படி நமக்கு தேவையான குறிப்பிட்ட இடங்களுடைய பெயர்களை சேர்த்து ஏராளமான இங்கிலீஷ் வாக்கியங்களை உருவாக்கலாம். கவனமாக பார்த்தால் முதல் வாக்கியம் சாதாரண இறந்த காலத்தை குறிக்கிறது, அதாவது சிம்பிள் பாஸ்ட் குறிக்கிறது. இரண்டாவது வாக்கியம் சாதாரண நிகழ்காலத்தை குறிக்கிறது, அதாவது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் குறிக்கிறது. அதேபோல் மூணாவது வாக்கியம் சாதாரண எதிர்காலத்தை குறிக்கிறது, அதாவது சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ். இப்பொழுது நாம் ஆங்கில இலக்கணத்தை படிப்படியாக, அதாவது கிராமரை படிக்க ஆரம்பித்துள்ளோம். அடுத்த சீரீஸில் பார்ப்போம். அதுக்கு முன்னால் இந்த சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.